ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். கனகராஜ், சங்ககிரி, சேலம் மாவட்டம். இன்றைக்கி நம்ம பார்க்குற ஆம்பிளிஃபையர் என்னென்னா 2.1 ஆம்பிளிஃபையரு. இது வந்து அசோக்லைலாண்ட் தோஸ்துக்கான 2.1 ஆம்பிளிஃபையர். இது வந்து அசோக்லைலாண்ட் தோஸ்துக்கு வந்து யூஸ் பண்ண போகிறாங்க. இது வந்து வெளியூர்லேருந்து நம்மளுக்கு வந்து ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. ஃப்ரண்ட்டில் அக்ரிலிக் பேனல் வந்து ஸ்டீரியோவுக்கு வர அக்ரிலிக் பேனல் தான் நான் அதில் யூஸ் பண்ணியிருக்கேன். எனக்கு இந்த இடத்துல சப்புன்றது மட்டும் வரல, பவர்னு வந்திருக்கும். சரி, எப்படி இருந்தாலும் அது சப்பும் பவர் தானே அப்படின்னு வச்சுக்கலாம். முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா வால்யூம் கண்ட்ரோலு, சப்வூஃபர் கண்ட்ரோலு, பேஸுக்கான கண்ட்ரோலு, ட்ரிபிளுக்கான கண்ட்ரோலு. இது வந்து யூஎஸ்பி பிளேயர் பகாரியா யூஸ் பண்ணியிருக்கோம். ஃப்ரண்ட்டில் அக்ரிலிக் பேனல் ஒயிட் கலரு, மில்க் ஒயிட் போட்டிருக்கோம். இப்போது இன்டீரியர் உள்ளே என்ன யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 2.1 நம்ம கேஎம்எஸோட 2.1 ப்ரீஆம்ப் போர்டு வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். அதாவது பேஸ் ட்ரிபிளுக்கும் சப்வூஃபருக்கும் நம்மளுடைய கேஎம்எஸோட 2.1 ப்ரீ வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த செட்டில் யூஸ் பண்ணியிருக்கிற சப்பு ப்ரீ வந்து கொஞ்சம் ஸ்பெஷலான சப்பு ப்ரீ. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நம்ம இதில் 100வது, அதாவது 100 ஃபஸ்ட்டு வந்து ஒரு 100 போர்டு தான் நான் போட்டேன். அந்த 100 போர்டில் 100வது போர்டுன்னு வச்சுக்கலான்னு வைங்களேன். இது வந்து மாடலுக்காக வீட்டில் கொடுத்து இந்த போர்டு மாடல் அசம்பிளிங்காக. உங்களுக்கு தெரியும், நான் எங்கள் ஒய்ஃப் 2 பேர் தான் அந்த போர்டு அசம்பிள் பண்ணுறோம். அப்போது அதில் வந்து மாடலுக்காக வச்சுருந்த போர்டு தான் இது. ஏன்னா என்கிட்ட இருந்த போர்டு எல்லாமே விற்றுருச்சு, தீர்ந்து போச்சு. அதனால் இந்த ஒரு போர்டு இருந்துச்சு, அதையும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த செட்டு செய்யும் பொழுது இது வந்து கடைசி போர்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ பிசிபி வந்துருச்சு, ரெடி ஆகிட்டுருக்கு. மொத்தம் வந்து நான் ஒரு 100 போர்டு வந்து சேல் பண்ணிட்டேன். அது வரைக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷம். சீக்கிரமாக எனக்கு வந்து 100 போர்டு வந்து சேல் ஆச்சுன்னு வைங்களேன். ரொம்ப சந்தோஷம். நான் போட்ட போர்ட்லேயே சீக்கிரமாக ஒரு 3 நாள் 4 நாளுக்குள்ளேயே தீர்ந்து போச்சு இந்த போர்டு. அதே மாதிரி போன இடம் எல்லாமே ரெஸ்பான்ஸ் நல்லா இருந்துச்சு. இந்த விஷயம் இங்கே ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்ல விரும்பணும். என்னென்னா, 4440க்கு இந்த போர்டு யூஸ் பண்ணும் பொழுது கொஞ்சம் கெயின் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி எனக்கு ஒருத்தர் வந்து ஃபீட்பேக் சொல்லியிருந்தார். அதுக்கு காரணம் என்னென்னா, இதில் வந்து நான் கெயின் செக்ஷனே யூஸ் பண்ணலை. பார்த்தீங்கன்னா அந்த கெயின் இடம் வந்து டம்மியாக தான் இருக்கும், ரெசிஸ்டர் போடாமல் இருக்கும். கெயின் வந்து நான் பண்ணலை, வேணும்னோ பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். கெயினுக்கான எந்த ஒரு இதுவுமே நான் பண்ணலை. இந்த இடம் பார்த்தீங்கன்னா கெயினுக்காக விட்டுருக்கேன், வேணும்னா யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் டிசைனில் இருக்கும். அந்த இடம் வந்து எம்டியாக தான் இருக்கும். ஃபீட்பேக்கில் நான் எதுவும் போடலை. அப்பவும் இது வந்து நார்மலாக இருக்கிற கெயினே வந்து 4440க்கு வந்து அதிகமாக இருக்குது. அப்படிங்கும்போது நம்ம வந்து 4440க்கு வழக்கமாக பண்ணுற அந்த ஆல்ட்ரேஷன், அதாவது இன்புட்டில் மாற்றக்கூடிய அந்த ஆல்ட்ரேஷனை நீங்கள் பண்ணிக்கோங்க கண்டிப்பாக. அப்போ தான் வந்து 4440க்கு இந்த போர்டை மேட்ச் பண்ண முடியும். ஆனால் 4440க்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு இன்னொரு போர்டு இருக்குது, அது யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் இதில் இருக்கிற போர்டுக்கு வந்து டியூயல் பவர் கொடுக்கணும். நம்மளுக்கு இந்த போர்டு உங்களுக்கு தெரியும், மைக்ரான் 003. இது வந்து பார்த்திங்கன்னா இதுக்காக 73 TDA 7377 7379 அந்த இதுக்கு மேட்ச் பண்ணி இந்த பிடி வந்து நான் கொடுத்துட்ருக்கேன். 4440க்கும் இதையவே யூஸ் பண்ணலாம். இது சிங்கிள் பவரு, அப்போ இதை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து அதே மாதிரி 4440ல் இன்புட் மாற்றி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதுவும் இதே மாதிரி கண்ட்ரோலில் இங்கே மாட்டிக்க முடியும். அப்புறம் வந்துட்டு இன்னொரு டிப்ஸ் ஒன்று இதில் சொல்லணும் அப்படின்னா, இந்த போர்டை யூஸ் பண்ணும் பொழுது இங்கேருந்து வரக்கூடிய இந்த கிரவுண்டை வந்து நம்ம கண்டிப்பாக சிங்க் பண்ணணும். 2 ஒயர் மட்டும் எடுத்தீங்க அப்படின்னா நாய்ஸ் வரும், கண்டிப்பாக வரும். சிங்க் பண்ணணும், கிரவுண்டு எப்போவுமே கிரவுண்ட் சிங்க் பண்ணணும். கிரவுண்டு கண்டிப்பாக சிங்க் பண்ணுங்கள். ஷீல்டட் ஒயர் இன்புட்டுக்கெல்லாம் எப்போவுமே நான் ஷீல்டட் ஒயர் தான் போடுவேன். முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் ஷீல்டட் ஒயர் யூஸ் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். அப்புறம் இதில் வந்து நம்மளுடைய ஐஜிபிடி போர்டு தான் போட்டிருக்கு, 2TR போர்டு, 2TR IGBT ஹெவி ஹீட் சிங்கில் நம்ம போட்டு மாட்டியிருக்கோம். ஒயரிங் பார்த்திங்க அப்படின்னா, நம்ம எப்போவுமே வந்து பவர் சப்ளைக்கு 1² mm தான் நம்ம யூஸ் பண்ணுவோம், நமக்கு தெரியும். அதே மாதிரி சப்பு அவுட்டுக்கும் வந்து அந்த மாதிரி தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம்னு வைங்களேன். ஒயரு பார்த்திங்கன்னா ரெட் கலர் ஒயர் போட்டு பண்ணியிருப்போம். முடிஞ்ச அளவுக்கு நம்ம சப்புக்கு பவர் சப்ளை கொடுக்கும் பொழுதும் அதனோட அவுட்புட்டை எடுக்கும் பொழுதும் நல்ல கேஜ் அதிகமான ஒயர் யூஸ் பண்ணோம் அப்படின்னா அவுட்புட் நம்மளுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதில் யூஸ் பண்ணிக்கிற ஐசி வந்து TDA 7265. இதிலிருந்தே பவர் பண்ணியாச்சு. அதனால் வந்து நம்மளுக்கு ஒன்றும்
இந்த டோட்டல் யூனிட்டுமே இந்த கன்வெர்ட்டரில் தான் ஒர்க் ஆகுது. நல்லாவே இருக்கும். ஆல்ரெடி இது மாதிரி நம்ம ஒரு 3 செட்டு பக்கமாக பண்ணிட்டோம். நல்லாவே இருக்குது. இதில் வந்து நான் GR யூஸ் பண்ணியிருக்கேன். கன்வெர்ட்ரு 8 டயோடு போட்ட ஹெவியானது. அப்புறம் பகாரியா USB போர்டு யூஸ் பண்ணியிருக்கோம். அவ்வளோதான். அவுட்புட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இதில் வந்து 2 ஸ்பீக்கர், இதில் 2 ஸ்பீக்கரு, சப்வூஃபர் வந்து இதில் போகுது நம்மளுக்கு. ஒயர் பார்த்திங்க அப்படின்னா இன்புட் பார்த்திங்க அப்படின்னா நல்லா ஹெவியாக போகணும் அப்படின்றதுக்காக, ஆம்பியர் நல்லா உள்ளே போகணும் அப்படின்றதுக்காக 1² mmல ரெட்டையாக போட்டு கொடுத்துருக்கேன்னு வைங்களேன். ஏன்னா நம்ம இங்கே என்ன இன்புட் நம்ம ஆம்பியர் நல்லா கொடுத்தோம் அப்படின்னா தான் அவுட்புட் வரும். நிறைய பேர் 10 ஆம்பியர் இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. கன்வெர்ட்ரு 10 ஆம்பியர்லாம் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி இதிலேருந்து எடுத்துகிட்டு போக முடியுமா அப்படின்றது தெரில. ஆனால் என்ன இருந்தாலும் 10 ஆம்பியரே நீங்கள் கன்வெர்ட்டர் வச்சுருந்தாலும் அதுலேருந்து 10 ஆம்பியர் அவுட்புட் வரணும் அப்படின்னா இதிலிருந்து இதுக்குள்ளே அந்த அளவுக்கு போகணும். அப்போ தான் நம்ம அந்த பக்கம் எடுக்க முடியும். அப்படிங்கும்போது நம்ம வந்து ஒயரில் வந்து கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணணும். ஒயர் நல்லா மொத்தமாக போடணும். அதனால் நம்ம வந்து இங்கே 2 ஒயர் போட்டிருக்கோம், ரெட்டையாக போட்டிருக்கோம். அதேமாதிரி ஊஃபர் உதறாமல் வரணும் அப்படின்னாக்கா நிறைய உதறதுக்கு நிறைய காரணம் இருக்கும். அதில் நம்ம இங்கே போடக்கூடிய அந்த ஒயரும் ஒரு காரணம்னு நான் சொல்லுவேன். அதனால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் திக்னஸான ஒயர் போட்டு எடுங்க. இதில் வந்து நான் 12 to 32 வோல்ட் கன்வெர்ட்ரு யூஸ் பண்ணியிருக்கேன். அப்புறம் இன்னொன்று என்னென்னா இந்த 2.1 போர்டில் சொல்ல வேண்டியது அப்படின்னா இதில் வந்து கெயின் வந்து கண்டிப்பாக வந்து வால்யூம் வந்து கரெக்டாக இருக்கும். இந்த 4392 இந்த மாதிரி ஐசியில் யூஸ் பண்ணுறீங்க. ஏன்னா இப்போ வந்து 2.1 போர்டு வந்து பார்த்திங்கன்னா 4392 2 ஃபெட்டு போட்ட மாதிரிலாம் போர்டு கிடைக்கிது. அதுக்கெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா இதனோட கெயின் வால்யூம் எல்லாம் கரெக்டாகவே இருக்கும். சப்போஸ் அதிகமாக இருக்குது அப்படின்னா 4392 இந்த மாதிரி ஐசி யூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது கெயின் உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி தோணுச்சு அப்படின்னா அதனோட இன்புட்டில் 4392ஓட இன்புட்டில் வந்து 4K7 யூஸ் பண்ணியிருப்பாங்க ரெசிஸ்டரு. அந்த இன்புட்டில் இருக்கக்கூடிய 4K7 எடுத்துகிட்டு 18K போட்டுக்கோங்க. நல்லாயிருக்கும். நார்மலாகவே அதை மாற்றிட்டு நம்ம யூஸ் பண்ணோம்னா நல்லாயிருக்கும். ஏன்னா 4392 வந்து கொஞ்சம் வால்யூம் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் வால்யூமுக்கு மேலே ஒரு மாதிரி பாடும். அதை வந்து கரெக்ட் பண்ணோம் அப்படின்னா இன்புட்டை நம்ம கரெக்ட் பண்ணோம்னா அந்த இடத்துல வந்து நம்மளுக்கு நல்லா இருக்கும். 4392க்கு யூஸ் பண்ணும் பொழுது இன்புட்டில் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணால் நல்லாயிருக்கும். 4392 யூஸ் பண்ணும்போது அதே மாதிரி 4440 யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அப்பவும் கெயினை கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கோங்க. இதில் கெயின் ஆனால் இன்புட்டில் நான் எப்பவுமே சொல்லுவேன் 4440 இன்புட் ரெசிஸ்டர் மாற்றி யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு. இதுக்கும் அதே வேலையை நம்ம பண்ணிக்கலாம். அப்புறம் 7377 7265 இந்த மாதிரியான ஐசியெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா இதில் எந்த ஒரு கெயினுமே ஆல்ட்ரேஷனுமே பண்ண தேவையில்லை. அதேமாதிரி வால்யூம் வந்து அதுக்கு நல்லா இருக்கும். இந்த போர்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெடி ஆகிட்டே இருக்குது. ஒரு திங்கட்கிழமைக்கு மேலே இது வந்து மறுபடியும் அவைலபிள் ஆயிரும். நான் வந்து கம்யூனிட்டியில் போஸ்ட் பண்ணுறேன் அவைலபிள் வந்த உடனே. ஏன்னா இப்போது கையில் ஆர்டர் பார்த்திங்கன்னா கொஞ்சம் இருக்குது. ஒரு 10 20 அந்த மாதிரி ஒவ்வொருத்தர் கேட்டிருக்காங்க. எல்லாருக்குமே கொடுத்துடலாம். உங்களுக்கும் இந்த போர்டு வேணும் அப்படின்னா திங்கட்கிழமைக்கு மேலே எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், வாங்கிக்கலாம். வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு இந்த மாதிரி உங்கள் டாடா ஏஸோ அல்லது தோஸ்த் வண்டிக்கு செட்டு செய்யணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம்.